அன்னைக்கு ஒரு நாள் அப்படிதாங்க அடிச்சு பிடிச்சி அதிகாலையிலே சன்ரைஸை பார்க்கறதுக்காக கன்னியாகுமரி கிளம்பிட்டோம். கன்னியாகுமரி போயிட்டு அங்கே நல்லா சுற்றி பார்த்துட்டு என் ஃப்ரெண்டு பண்ண கிரிஞ்சு வேலையெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து கேரளா கிளம்பிட்டோங்க. கேரளா ரோடு தாங்க அப்படி இருக்குது ரோடு. அங்கேருந்து அப்படியே கோவளத்தில் இருக்கக்கூடிய அப்படியே லைட் ஹவுஸ் பீச்சுக்கு போயிட்டோங்க. லைட் ஹவுஸ் பீச்சுக்கு போயிட்டு அங்கே கூடிய வியூலாம் பார்த்துட்டு அந்த அலைகள் போகிறதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் கோவளம் பீச்சுக்கு போயிட்டோம். கோவளம் பீச்சோட வியூ வேற லெவலில் இருக்குது. அதுக்கப்புறம் அங்கே கூடிய ஸ்ட்ரீட்டில் அப்படியே ஒரு வாக்கை போட்டுட்டு அப்படியே கடலை சுற்றி பார்க்குறது வேற லெவலில் இருக்குது. ரொம்ப பசிக்க ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு ரெஸ்டாரண்ட்டை தேடி பிடிச்சி 4 பிளேட்டையும் போட்டு சிக்கன் நூடுல்ஸ், பட்டர் சிக்கனு, அதுக்கப்புறம் நான்லாம் ஆர்டர் பண்ணியாச்சுங்க. டேஸ்ட் பண்ணி பார்த்தா நூடுல்ஸ் அற்புதமாக இருக்குது. அதுக்கப்புறம் கிரில் ஆர்டர் பண்ணியாச்சுங்க. கிரில்லில் கொஞ்சம் பிச்சு அதை தூக்கி நானில் வச்சு அப்படியே மடித்து வாயில் வைக்கும் போது சொர்க்கம் வந்துட்டு போச்சு. அதுக்கப்புறம் ஒரு ஃப்ரைட் ரைஸை வாங்கி அதை ஷேர் பண்ணி அதுக்கப்புறம் ஃபுல்லாக நாக் அவுட் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு மில்க் ஷேக்கோட முடிச்சுட்டான்னு மில்க் ஷேக்கை குடிச்சிட்டு வெயிலுக்கு இதமாக ஒரு லெமன் ஜூஸையும் வாங்கிட்டு பெட்டை போட்டு காலுக்கு மேலே காலை போட்டு தூங்கும்போது ஒன்றே ஒன்று தாங்க தோணுச்சு. நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.